வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பண்ணைக்கு 2 புதிய சொந்தங்கள் வந்திருக்காங்க. யாரும் இல்லைங்க, இந்த 2 குட்டிகளை தான் சொன்னேன். நம்மளுடைய பெரிய ஆடு இன்றைக்கி 2 குட்டிகளை ஈன்றிருக்குங்க. இதுக்கு முன்னால் 4 குட்டிகள் அந்த மாதிரி தான் ஈன்றிருக்கு. இந்த டைம் வந்து 2 குட்டிகள் போட்டிருக்கு. இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். குட்டிகள் பிறந்த உடனே நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, புல்குடியை 1 இன்ச் அளவுக்கு விட்டு கட் பண்ணிக்கணுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அல்லது தேங்காய் எண்ணெய் இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்புள் கொடியில் கட் பண்ணி விட்ட இடத்துல தடவும் போது நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் க்ரியேட் ஆகாமல், பாக்டீரியாஸ் இந்த மாதிரி எதுவும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாமல் குட்டிகள் வந்து சேஃபாக இருக்கும். மேலும் ஆடுகளுக்கு நல்ல ஒரு உணவை, புரதம் இருக்கிற உணவாக இந்த டைமில் வந்து தரணும். ஸோ பால் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக குட்டிகளுக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா 40 நாள் வரைக்கும் பால் கொடுக்கறது தான் நம்ம பழக்கமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிரிச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் தாய் வந்து பார்த்திங்கன்னா வளமாக இருக்கும். அடுத்த பருவத்திற்கு சீக்கிரமாக வரும். நெக்ஸ்ட்டு பிறக்க போகிற குட்டிகளும் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து 40 நாளில் பிரிச்சுக்கணும்னு சொல்கிறது. மேலும் வளர்ந்த ஒரு ஆட்டுக்கு 15 சதுர அடி அளவில் இடம் இருந்தால் போதும். கொட்டகையை பொறுத்த வரையிலும் நீங்கள் வந்து இப்போது பொதுவாக வந்து பரண்மேல் அமைப்பு முறை தான் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஷெட் நம்ம போடுவோம் தகரத்தில். அந்த ஷெட்டுக்கு வந்து அதிகமான முதலீடு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் எடுத்தவொடனே நீங்கள் பரண்மேல் அமைப்பு முறையோ இல்லை ப்ளூ ஷெட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான முதலீடுகள் ஆகுது இது ரெண்டுத்துக்கும். அதனால் எடுத்தவொடனே நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதில் முதலீடு செய்யலாமா வேணாமா, இல்லை பிற்காலத்தில் நம்ம செய்யலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. நீங்கள் ஆரம்பத்தில் ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு ஆடு வளர்ப்பில் இருக்கிற நிறை குறைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வருமானத்தை எடுத்து பிறகு வந்து பரண்மேல் அமைப்போ இல்லை ப்ளூ ஷெட்டை போட்டுட்டு பரண்மேல் இல்லாத அமைப்பையோ நீங்கள் பயன்படுத்தலான்னு நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற அனுபவத்தை உணர்ந்துட்டு நம்ம மேலும் இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எடுத்தவொடனே முதலீடும் நம்ம அதில் போட்டுட்டு பிற்காலத்தில் இதில் முதலீடு போட்டுடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். மேய்ச்சல் முறையில் வளர ஆட்டுக்கும் நம்ம பண்ணை முறையை வளர்க்குற ஆட்டுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ தேங்கிய நீர் ஆடுகள் குடிக்கும்பொழுது அதுக்கு நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண்ணையை சுற்றிலும் தண்ணீர் தேங்காதவாறு அமைச்சு, அப்புறம் கொட்டகை நல்ல காற்றோட்டம் இருக்கிற மாதிரி அமைக்கணும். பொதுவாக கொட்டகை கிழக்கு மேற்காக அமைக்கிறது தான் சிறந்தது. கொட்டகையை தினமும் சுத்தம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது அதிகமான நோய் தொற்று வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். பண்ணையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தண்ணீர் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆடுகளுக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். ஆடுகளுக்கு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 8லேருந்து 9 மணி அளவில் உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஓப்பனில் அவுத்து விட்டுருவோம். அப்புறம் அடர் தீவனம் கொடுப்போம். கடலை பிண்ணாக்கு ஊற வச்ச தண்ணீரை கொடுப்போம். மதிய வேளையில் வேலி மசால், முயல் மசால், கோஃபோர், கோஎஃப்எஸ் 29, அகத்தி, சவுண்டல் போன்ற ஏதாச்சும் ஒன்று நம்ம தரலாம். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. மாற்றி மாற்றி கொடுங்க. தினமும் ஒரே தீவனமாக தராதிங்க. நேரம் கிடைச்சா மாலை வேளையில் வெளியில் விடுறது நல்லது. அதுங்களுக்கு ஒரே இடத்துல இருந்தால் போர் அடிக்கும் இல்லையா. ஸோ அதனால் நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணைக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா ஓடை, முள்வெளி மரங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது, காரச்செடி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி விடுவோம் டைம் கிடைக்கிறப்ப. தேவையற்ற இடம் ஏதாச்சும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, பச்சைப்பயிறு, காராமணி, அப்புறமா வேர்க்கடலை இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், விதைச்சி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து ஆடுகளுக்கு தினமும் கொடுக்கலாம். அதனுடைய செடிகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம தினமும் ஆடுகளுக்கு போடலாம். இது கொஞ்சம் தீவன பற்றாக்குறையை சரி செய்யும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மணிலா கொடி இருக்குங்க இல்லையா, கடலக்கொடின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம் ஆடுகளுக்கு. அப்புறம் 3 மாதத்திற்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் நம்ம செஞ்சுக்கணுங்க. தடுப்பூசி பருவத்துக்கு தவறாமல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அதிகப்படியான அனுபவத்தோடு நம்ம ஆடுகள் வளர்க்கலை. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய நோய்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து விஞ்ஞானத்தோடு நம்ம சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் நம்ம சக்ஸஸை நோக்கி வர முடியும். 8 மாதத்துலேருந்து 1 வருஷத்துக்குள்ளே ஒரு பெட்டை ஆடு வந்து பருவத்துக்கு வந்துடும். அந்த சமயத்தில் தரமான கிடாக்களோடு நம்ம சேர்த்து விட்டோன்னா நமக்கு ஒரு 5 மாத அளவில் ஆடுகள் குட்டி போட ஆரம்பிச்சிடும். 2 வருஷத்தில் 3 குட்டிகள் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா 1 குட்டி, 2 குட்டி, 3 குட்டி, 4 குட்டி வரைக்கும் கூட போடுங்க. அது ஆடுங்களுடைய ஜென்ரேஷனை பொறுத்தது, இணை சேரும் கிடாக்களை பொறுத்தது. மேலும் ஆரம்பத்தில் அதிகமான பெட்டை ஆடுகளை வாங்கி வளர்க்குறத விட அதிகமான கிடாக்களை வாங்கிட்டு பெட்டையை 1, 2 வாங்கி உங்கள் அனுபவத்துக்காக வளர்த்துக்குங்க.
கிடாக்கள் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் குறைவு, ஸோ வளர்க்குறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால் வந்து கிடாக்களை அதிகமாக வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. இது போன்ற பண்ணை தொழில் சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து நமது யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி நண்பர்களே.